மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கலைவாசி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முசு முசு இலை அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அது எதுக்கு பயன்படுது அப்படின்றத பற்றி பார்ப்போம். அதாவது நம்ம இப்போ மேக்ஸிமம் சின்ன குழந்தைகள்லேருந்துமே வயசானவர் வரைக்கும் ரொம்ப பாதிக்கப்படுறது எதனால அப்படின்னு கேட்டோம்னா, சளி தொல்லை அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். சளி தொல்லை இல்லாத ஆளே கிடையாது. கண்டிப்பாக சொல்லப்போனால் அது உண்மை. ஏகப்பட்டாலும் உடம்பு சரியில்லை அப்படின்ற மெயின் ரீசன் எதனால் வரும்னா சளி அப்படின்றதுனால தான் வரும். ஏன்னா சளி தான் நம்மளோட உடம்பு ஃபுல் பாட்டையுமே உள்ளே போய் தேங்கி நிற்கும். அதாவது மூளையோட மண்டையில் உள்ள கபாலத்துலேருந்து ஃபுல்லாக போய் அப்படியே ஸ்டோராக இருக்கும். அந்த பிரச்சனைனாலே உடம்புல பல பிரச்சனைகளை சந்திக்கிற ஆள் நிறைய பேர் இருக்காங்க. அதை நம்ம இந்த சளியை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம்? சில பேர் மாத்திரையை போட்டு சரி பண்ணுவோம், ஊசி போட்டு சரி பண்ணுவோம். நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இயற்கையிலே நம்ம மூலிகை மூலிமா எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அதுக்கு பயன்படக்கூடிய ஒரு இலை தான் mosu இலையும் கேள்விப்பட்டிருப்போம். கிராமத்தில் நிறையாவே கிடக்கும், டவுன்லேயும் கிடக்கும் நிறையாவே. ஆனால் தெரியாது அந்த இலையோட பேர் என்ன, அது இலை mosu இலைனா எப்படி இருக்கும் அப்படின்றது நிறைய கண்டிப்பாக யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. நிறைய பேருக்கு தெரியும், இந்த பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அதை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த சளி உடம்புல ஒரு தடவை, அதாவது சளி தொல்லை வந்துட்டாவே நம்ம டோட்டலாக எந்த வேலையுமே செய்ய முடியாது. எந்த வேலையும் ஒரு இன்வால்வ்மெண்ட்டோடு செயல்படுத்தவே விடாது. அந்தளவுக்கு ஒரு பெரிய வியாதி தான் இது சளி அப்படின்னாவே. அதை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு, ஏன்னா இப்போ நம்மளே நமக்கு தெரிஞ்சாலே நானே நிறையா பாதிப்படைஞ்சிருக்கேன் அந்த சளினால். அது எப்படி இயற்கையிலே மீண்டு வர்றது அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். அதுக்கு பயன்படக்கூடிய இலை தான் mosu இலைன்னு சொல்கிறோம். அதை நமக்கு இயற்கையிலே ஃபுல்லாக வயக்காட்டிலையுமே கிடக்கு. அதில் தோட்டங்களும் சரி, வீட்டு ஏரியாவிலையும் சரி, அதில் சின்ன கிரவுண்டு எம்டியாக கிடக்கு அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கிராமத்தில் உள்ளவர்களுக்கு நல்லாவே தெரியும். வெளியில் டவுனில் உள்ளவர்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. நான் வீடியோ அந்த படத்தையும் போடுறேன். ஆனால் இந்த mosu இலை எப்படி இருக்குதுன்னு கேட்டோம்னா, மேல் பகுதி கீழ்ப்பகுதி எல்லாமே சுரசுரன்னே இருக்கும். அதோட கொடி இருக்குல்ல, கொடி செடி கிடையாது, கொடி. அந்த கொடியுமே ஃபுல்லாகவே சுரசுரல் தான் இருக்கும். அது சின்ன காய் ஒன்று காய்க்கும் பச்சை கலரில். அது பழுத்துருச்சு அப்படின்னா சிவப்பு கலரில் இருக்கும். இதுதான் அந்த mosu செடி. நம்ம ஒரு ஓகே, அது இப்போ செடியை நம்ம ஐடென்டிஃபை பண்ணியாச்சு. இது எப்படி நம்ம செஞ்சு எப்படி நம்ம அதாவது சமைச்சு சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சமைச்சு சாப்பிட பிடிக்காதவங்க என்னென்னா ஃபுல்லாகவே இதை ஒரு சூப் மாதிரி வச்சு அந்த சாறை மட்டும் எடுத்து நம்ம குடிக்கலாம். அதை காலையில் ஒரு டம்ளர், ஈவினிங் ஒரு டம்ளர் குடிக்கலாம். சளித்தொல்லை உள்ளவங்க தான் அது குடிக்கலாமா, மற்றவங்க குடிக்கக்கூடாதா அப்படிலாம் கிடையாது. யாரை வேணாலும் அது குடிக்கலாம். சளியை இப்போ எதிர்காலத்தில் வரவிடக்கூடாது அப்படின்னு நினச்சா கூட நம்ம நல்லா இருக்கவங்க செஞ்சு அந்த ஒரு சூப்பு தான் இது ஒரு கஷாயம் சொல்ல முடியாது, சூப்பு தான் செஞ்சு காலைல ஒரு டம்ளர் குடிக்கலாம். அதே மாதிரி ஈவினிங் ஒரு டம்ளர் குடிச்சு வந்தோம்னா கண்டிப்பாக சளித்தொல்லையிலிருந்து மீண்டு வரலாம். அதை எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ அதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுது அப்படின்னு கேட்டோம்னா, வெங்காயம் எடுத்துக்கிறோம். சின்ன வெங்காயம் ஒரு 10 பீஸ், சின்ன வெங்காயம் இருந்தாலும் சரி. சின்ன வெங்காயம் கிடைக்கலாம், பெரிய வெங்காயம் அப்படின்னா ஒரு வெங்காயம் போதும். அதை என்ன உரித்து நல்லா இடித்து வச்சுக்கிறோம். ஏன்னா நம்ம சூப்பு தான் குடிக்க போகிறோம், சமைச்சு சாப்பிட போகிறது கிடையாது. சூப்பு தான் குடிக்க போகிறோம் அப்படின்றதுனால என்ன பண்ணுறோம்னா, அதை ஃபுல்லாகவே இடித்து அம்மிக்கல்லில் போட்டு இடித்தாலும் சரி, எதாவது போட்டு அதில் இடித்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி பூண்டு ஒரு 7-8 பீஸ், அதை முழு பூண்டை எடுத்துட்டோம்னா ஒரு பூண்டு போதும். சின்ன சின்ன எடுத்தோம்னா ஒரு 7-8 பீஸ் எடுத்து அதையும் நல்லா தோலை உரித்தாலும் சரி, உரிக்காட்டாலும் சரி, அதையும் நல்லா இடித்து ஒரு பிளேட்டில் வச்சுக்க. அதுக்கடுத்து என்னோம்னா சோம்பு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்து அதையும் இடித்து வச்சுக்கிறோம். ஒரு தக்காளி ஒரே ஒரு பீஸ் போதும். ஏன்னா நிறையா செய்யணும்னா அதுக்கு போட்டு செய்யலாம். நம்ம ஒரு 2 டம்ளர் செய்கிற அளவுக்கு பார்ப்போம். ஒரு தக்காளி போதும் இதுக்கு. அதையும் சின்ன சின்ன பீஸாக வெட்டி அதையும் வச்சுக்கிறோம். அதுக்கடுத்து நம்ம எப்பயும் சமைக்கிற மாதிரி சமைக்க ஆரம்பிக்கலாம். அது மாதிரி ஒரு 2 டீஸ்பூனு ஒரு சமையல் எண்ணெய் அதையும் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ உள்ள சமையல் போகும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தேவையான பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் எடுத்து இடிக்க வேண்டியதை இடித்து பாத்திரத்தில் வச்சுக்கிறோம். அது சின்ன ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு கடலை எண்ணெயை ஊற்றி அடுப்பை பற்ற வச்சு எண்ணெயை காய வைக்கிறோம். எண்ணெயை காய்ஞ்சோடனே நம்ம ஏற்கனவே இடித்து வச்சுருக்க அந்த பொருள் எல்லாத்தையும் அதே பாத்திரத்தில் போட்டு நல்லா அதாவது தேவையான அளவு நல்லா கிண்டி வேக வைக்கிறோம். வெந்த உடனே என்னென்னா, அதாவது தேவையான உப்பு நமக்கு வேணும் அப்படின்னா சேர்த்துக்கலாம். வேணாம், இல்லை நான் மருந்து மாதிரியே சாப்பிட்டுக்கிறேன் சூப்பு அப்படின்னா தேவையில்லை. அது தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா நம்ம சூப்பு தான் வைக்க போகிறோம், நல்லா கிண்டி விட்டுட்டு
அது வெந்தவொடனே என்னென்னா ஒரு ரெண்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு பச்சை தண்ணியை ஊற்றி நல்லா ஆனல் பறக்க நல்லா காய விடுறேன். இப்போ என்னென்னா ஆல்ரெடி நமக்கு சூப் மாதிரியே ஒரு சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரியே இப்போ இந்த சூப்பு ரெடி ஆகிடுச்சு, அதாவது ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படி நல்லா அடுப்பில் நல்லா அந்த தண்ணியை வேக விட்டுட்டு ஏற்கனவே நம்ம பிடுங்கி வச்சுருக்கோம்ல அந்த மொசு இலை, அந்த இலையை நல்லா பீஸாக நல்லா நல்லா பிடுங்கிட்டு நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு நல்லா நீங்கள் பிரட்டி பாருங்கள். மேலேயும் நல்லா சுரசுரன்னு இருக்கும். இந்த ரெண்டு பக்கத்துமே அந்த இலை வந்து ஃபுல்லாகவே சுரசுரன்னு இருக்கும். வேறு இலையை பிடிங்கிடக்கூடாது. நமக்கு சந்தேகம் இந்த இலை தான் இல்லை அப்படின்னா அதில் கிராமத்தில் உள்ள பெரியவர்கிட்ட அல்லது நல்லா தெரிஞ்ச யார்கிட்டையாவது கேட்டு தெரிஞ்ச பிறகுட்டு தான் அதை பயன்படுத்தினேன். இதே மாதிரி வேறு இலைகள் இருக்குது, அதை பிடிக்கி நம்ம சூப் மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னாலும் அதுக்கு பிரயோஜனம் கிடைக்காது. அதனால் இலையை நல்லா கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கடுத்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா ஆல்ரெடி நல்லா இப்போ மஞ்சப்பொடி உப்பு எல்லாம் போட்டு நல்லா அனல் பறக்க நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ அந்த நம்ம பிடுங்கி வச்சுருக்க இலையை மொசு இலையை அதுக்குள்ளே போட்டு நல்லா வேக விடலாம். இலையை நம்ம உள்ளே போடையில பிச்சு போடலாம். நான் ஆல்ரெடி பிச்சு வச்சுருக்கேன், அதனால் ஈஸியாக எடுத்து போட்டாச்சு. அப்படி இல்லைன்னா நம்ம உள்ளே போடையிலேயே இலையை தனித்தனியாக பிச்சு நல்லா மல்லி போடுற மாதிரி நல்லா பிச்சு உள்ளே போட்டு நல்லா வேக விட்டுரும். இப்போ நல்லா ஹீட் ஆகி தேவையான அளவு நல்ல ஒரு இலை, அதாவது இலையை நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நல்லா வெந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணுவோம். ஏன்னா இலையும் நம்ம சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனையே வராது. இது நம்ம சூப்பு தான் குடிக்க போகிறோம், ஆனால் வந்து இலையும் சாப்பிடலாம், அதுவும் நல்ல மெடிசன் தான். அது நல்லா வெந்துருச்சா அப்படின்னு பார்த்துட்டு ஃபுல்லாக ஒரு சேம் எப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ரசம் வைக்கிற மாதிரி தான். நல்லா ஃபுல்லாக ஹீட் ஆகிடுச்சு, இது நம்ம வந்து இந்த சாறை குடிக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் நல்லா ஹீட்டாக வேக விட்டுட்டு ஃபுல்லாக இங்கே உப்பு ஏற்கனவே போட்டிருக்கிறதுனால உப்பு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா இல்லை. வெந்த பிறகுட்டு நம்ம ஃபுல்லாக ஒரு டம்ளர்லையோ அல்லது ஏதோ ஒரு பாத்திரத்தில் ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி அப்படியே வடிகட்டலாம். ஏன்னா நம்ம அந்த இலையும் எடுத்து சாப்பிடலாம், சாப்பிட இஷ்டமுள்ள சாப்பிட்லாம். அப்படி இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னா இந்த மாதிரி டம்ளரில் ஃபுல்லாக ஊற்றி எடுத்துகிட்டு அதை நம்ம காலையில் ஒரு டம்ளர், ஈவினிங் ஒரு டம்ளர் சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக சளி தொல்லையிலிருந்து மீண்டு வரலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.